டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு நான் ஒரு விவேகவி சேனல். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. நான் போடுற செய்தி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்றைக்கி டைட்டில் கார்டு பார்த்துருப்பீங்க, கொரட்டை ஏன் வருது, அதுக்கு குட் பை சொல்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு. இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன், இந்த 2 மருந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரட்டை வரவே வராதுங்க. நம்மளை பொறுத்தவரை கொரட்டைன்றது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் கொரட்டைன்றது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை உலக அளவில். கொரட்டை விடுறவங்க எல்லாருமே நல்லா தூங்கிடுவாங்க. ஆனால் அவங்களோட படுத்துருக்கிற நம்ம என்ன பண்ணுவோம், தூங்க முடியாமல் உடலும் கெட்டு போய் மனசும் கெட்டு போய் ரொம்ப தவிச்சு போயிடுவோம். பொதுவாக கொரட்டை ஏன் வருதுன்னு தெரியுமா? சுவாசிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, மூக்கு வழியாக போக வேண்டிய காற்று வந்து சளி தொல்லை, மது பழக்கம், புகைப்பிடிக்கிறவங்க மற்றும் உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, வயோதிகர் இவங்களுக்குலாம் என்ன ஆகும் அப்படின்னா சளி பிரச்சனையும் இல்லை வேறு ஏதோ ஒரு காரணமாக மூக்கில் அடைப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த அடைப்புனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா காற்று சரியாக உள்ளே இழுக்க முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தன்னிச்சையாகவே ஆட்டோமேட்டிக்காக வாய் வழியாகவே சுவாச காற்று உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன அப்படின்னா தொண்டை குழாயில் அடைப்பு ஏற்படும். இந்த காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது, அப்படி வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது அந்த தொண்டை குழாயில் ஏற்படக்கூடிய சத்தம் தான் வந்து கொரட்டை அப்படின்றோம். இரவில் கொரட்டை விடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பகலில் ரொம்ப சோர்வாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இதய நோய்க்கு ரொம்ப வழிவகுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக வரும். கொரட்டை தன்மைன்றது பிறவி கோளாறு இல்லை, ஒரு சின்ன மருத்துவ ஆலோசனை எல்லாம் எடுத்துக்கிட்டால் அது சரியாக போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட மது பழக்கம் அப்புறம் பொய் பழக்கம் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கைவிட்டே ஆகணும். அப்புறம் இரவில் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். படுக்கும்போது வந்து நல்லா சுத்தமாக பாத்ரூம் போய்ட்டு வந்துட்டு தூங்கணும். அப்போ தான் உங்களுக்கு வயிறு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த கொரட்டையை என்ன பண்ணலாம் அப்படின்னு நிப்பாட்டுறதுக்கு, ஒன்று ஓமவல்லி தைலம், 2வது கற்பூரவள்ளி தைலம். இந்த 2 தைலமுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்று வாங்கி அதோட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சேர்த்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களோட ஆள்காட்டி விரல், கட்டை விரல் 2லையுமே எடுத்து உங்கள் மூக்கு கிட்ட கொண்டு போய் வச்சு நல்லா மூக்கை இழுத்து சுவாசம் உள்ளே போகிற மாதிரி இழுங்க. இழுத்துட்டு நைட்டு ஒரு 2-3 தடவை இழுத்துட்டு நைட்டு உள்ளே போய் தூங்குறதுக்கு முன்னாடி இழுத்துட்டு போயிட்டு படுத்தீங்க அப்படின்னா, இது என்ன பண்ணும் அப்படின்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையால் தடைப்பட்ட சுவாசத்தை வந்து சரி பண்ணும். இதோட மின்ட் ஆயில் கிடச்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்கும். இதில் ஒரே ஒரு சிக்கல் இருக்குது, உங்கள் விரலில் நைட்டு தூங்கும்போது தப்பி தவறி கூட வாயில் வச்சிடாதீங்க. அப்படி ஒரு கசப்பு தரும், எரிச்சலை தரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.